ஃபார்ம் வந்து வெறும் நேட்டிவ் ப்ரீட்ஸ் மட்டுமே நம்ம வந்து இங்கே ப்ரொமோட் பண்ணுறோம். கலப்பின கோழிகள், ஹைப்ரிடு, கிராஸ் ப்ரீடுன்னு எதுவுமே நம்ம இங்கே வைக்க மாட்டோம். வெறும் நாட்டுக்கோழி, அதுவும் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்தான் நம்மளோட ஃபார்மில் வந்து நம்ம வளர்க்குறோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு 100லேருந்து 120 முட்டை ஒரு நாட்டுக்கோழி விட்டாலே அது வந்து நீங்கள் நல்லா வளர்த்துருக்கீங்க, அதோட பிளட் லைன் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த கற்பூரவள்ளி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் கோழிக்கு. இந்த கோல்டு இருக்கும்போது கருப்பு வெத்தலை, கற்பூரவள்ளி, அது மாதிரி இஞ்சி வச்ச தண்ணி, ஓமம் தண்ணி, இது எல்லாமே வந்து கோழியோட இம்யூனிட்டியும் ஹெல்ப் பண்ணுது, பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. வேற எங்கேயும் போய் கலப்பு முட்டையை வாங்கி சாப்பிட்றத காட்டிலும் நம்ம வீட்டில் 2 கோழியை வளர்த்தோம்னா தாராளமாக நமக்கான முட்டை அந்த கோழிகிட்டேருந்து எடுத்துக்கலாம். என்னோட பேர் ஜோஷ்னி. நம்ம ஃபார்ம் இருக்கிறது கோயம்புத்தூரில் காலப்பட்டின்ற லொக்கேஷனில். ஃபார்ம் நேம் வந்து பாரடைஸ் ஃபார்ம்ஸ். இந்த கோழி பண்ண ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட் மந்த் அக்டோபர் வந்ததுன்னா. இப்போ இந்த ஃபார்ம் எப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா ஒரு தேடல் தான். ஆர்கானிக் எக்ஸை நோக்கி உள்ள பயணத்தில் தான் நம்ம வந்து ஒரு ஃபார்மாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆரம்பத்தில் வந்து நம்ம வீட்டு தேவைக்காக மட்டுமே நாங்கள் கோழி வாங்கி வளர்த்தணும். அப்புறம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக ரொம்ப படிப்படியாக கன்சிஸ்டண்ட்டாக தான் ஒரு ஃபார்ம் செட்டப் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்திருக்கோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்மில் ஆல்மோஸ்ட் 45 கருங்கோழி இருக்குது. இப்போ இந்த கடக்நாத் மட்டுமே நம்மக்கிட்ட 45 பேர்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த கருங்கோழி அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்மளோட ஃபார்ம் வந்து வெறும் நேட்டிவ் ப்ரீட்ஸ் மட்டுமே நம்ம வந்து இங்கே ப்ரொமோட் பண்ணுறோம். கலப்பின கோழிகள், ஹைப்ரிடு, கிராஸ் ப்ரீடுன்னு எதுவுமே நம்ம இங்கே வைக்க மாட்டோம். வெறும் நாட்டுக்கோழி, அதுவும் ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்தான் நம்மளோட ஃபார்மில் வந்து நம்ம வளர்க்குறோம். ஆக்சுவலி இதை நம்ம ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய லெவலில் நம்ம கொண்டு போகணுன்ற ஒரு ஆம்பிஷியஸோட நான் ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு இப்போ நான் இது வந்து ஃபுல் டைமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்பார்ட் ஃப்ரம் சிக்கன்ஸ் வந்து நம்மக்கிட்ட காடை இருக்குது. காடைன்னா நாட்டு காடை, நம்ம கறிக்கடையில் கிடைக்கிற ஜாப்பனீஸ் குயில்ஸ் இல்லை. இது பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சாபை சேர்ந்த ஒரு நேட்டிவ் குயில் ப்ரீட்ஸ் வச்சுருக்கோம். அதிலே 2 ப்ரீடு இருக்குது. ஸோ அந்த ப்ரீட்ஸும் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஹைலைட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கோழி பண்ணை இருக்கிற ஸ்பேஸ் தான். யூஸ்வலாக பெரிய ஸ்பேஸ் இருந்தால் மட்டும்தான் கோழி பண்ணை வளர்க்க முடியும் அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஃபார்ம் வந்து ஒரு 3.25 சென்ட்டில் தான் இருக்குது. இந்த சென்ட்டில் தான் நம்ம இவ்வளோ பேர்ட்ஸை வந்து நம்ம ரியர் பண்ணுறோம். ஒரு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு பெரிய ஸ்பேஸ் வேணும்னு அவசியமே இல்லை. உங்களோட தேவை என்ன, இப்போ வந்து நீங்கள் இறைச்சிக்காக வளர்க்க போகிறீங்களா இல்லை முட்டைக்காக வளர்க்க போகிறீங்களா அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்பேஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா 1க்கு 1 அப்படின்றதே வந்து கோழிக்கு தாராளமான இடமா இருக்குது. 2க்கு 2 உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சதுன்னா கோழிக்கு நிறையவே ஸ்பேஸிங் கிடைக்கும். அதோட ஸ்ட்ரெஸ் வந்து மேனேஜபிளாக இருக்கும். இப்போ தீவனம்னு சொல்லும்போது நம்ம வந்து கோழி என்ன மாதிரியான ப்ரீட் எடுக்கிறோம் அதோட வளர்ப்பு முறையை பேஸ் பண்ணி தான் அந்த ஃபீட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்ம வெறுமனை கேஜில் மட்டுமே வச்சு வளர்த்தோம் அப்படின்னா 100% நம்ம கம்பெனி தீவனத்தை மட்டுமே நம்ம வந்து டிபெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே இது கொஞ்சம் மேய விட்டு நம்ம பண்ணும்போது நம்ம வந்து தானியங்கள் போடலாம். கம்பெனி தீவனத்தை ஒரு சைடாக லைக் சைடிஷ் மாதிரி நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு மெயினாக க்ரீன்ஸு, பச்சைகள், அப்புறம் காய்கறிகள், அப்புறம் கீரைகள், புல், இதெல்லாம் நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அது மாதிரி சாம்பல் கோழிக்கு ரொம்ப முக்கியம். தீவனம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி சாம்பல் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரான இதை கொடுக்கும்போது நம்மளை ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஃபீட் காஸ்ட் வந்து கண்டிப்பாக ஆகிடும். கண்டிப்பாக நம்ம வந்து ஆர்கானிக் ஃபுட்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அதனால மட்டும்தான் நம்மளால் எக்கோட குவாலிட்டி வந்து நல்ல ஹை குவாலிட்டியில் வந்து நம்மளால் அவுட்புட் எடுக்க முடியுது. ஆர்கானிக் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற ஃபீடை பேஸ் பண்ணி மட்டும்தான் இருக்குது. ஸோ 100% நம்ம வந்து கம்பெனி தீவனத்தை மட்டுமே கொடுத்தோம் அப்படின்னா நம்மளால் அது ஆர்கானிக்காக கண்டிப்பாக ஒரு எக்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணவே முடியாது. ஸோ நம்ம அதுக்கு கூட என்னெல்லாம் நம்ம சேர்க்குறோம், என்ன மாதிரியான வெஜிடபிள்ஸ் நம்ம கொடுக்குறோம், என்ன மாதிரியான ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணுறோம், அதோட நியூட்ரிஷனை நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணுறோன்றதை பேஸ் பண்ணி தான் அந்த ஆர்கானிக்காக அந்த எக்கு இருக்கா இல்லையான்றதே வந்து ஒரு டிசிஷன் பண்ண முடியுது. ஒரு கிராஸ் ப்ரீடு அப்படின்னு எடுத்தோன்னா அதில் நமக்கு நிறைய கிராஸ் ப்ரீட்ஸ் இருக்குது, ஹைப்ரிட்ஸ் இருக்குது, மேன்மேட் ப்ரீட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கோழிகளை வந்து ஒரு சின்ன இடத்துல வச்சு நம்ம வளர்த்தோன்னா அதிகமான சாப்பாட்டு செலவு வரும். ஆக்சுவலி நமக்கு வந்து அதில் ப்ராஃபிட் அப்படின்னு எதுவுமே இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு சின்ன இடத்துல கூட நீங்கள் நாட்டுக்கோழி வளர்த்திங்கன்னா தீவன செலவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் நீங்கள் ஹைப்ரிடோ கிராஸ் ப்ரீடோ கம்பேர் பண்ணும்போது. ஸோ
ஸோ கருங்கோழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அது வந்து நேட்டிவ் ப்ரீடு, நேட்டிவ் ஆஃப் மத்திய பிரதேஷ். ஸோ இந்த கருங்கோழியில் மட்டும்தான் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது மற்ற நாட்டுக்கோழியில் காட்டிலும். இன்றைக்கும் கருங்கோழி முட்டை கருப்பாக தான் இருக்கும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கருங்கோழி வந்து நாட்டுக்கோழி இல்லைன்னு நினைக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் நடுவில் ஏன் கருங்கோழின்னு பார்த்தீங்கன்னா இந்த கருங்கோழியில் இருக்கிற ஹெல்த் பெனிஃபிட்ஸ், இப்போ ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளமாக இருக்கட்டும், தெரப்பெட்டிக்கலாக இருக்கட்டும், நெஃப்ரடைஸ் அதாவது பார்த்திங்கன்னா அந்த கிட்னியில் வர ஒரு வகையான இன்ஃப்ளமேஷனு, அப்புறம் லோவர் கொலஸ்ட்ரால் லெவலு, பிளட் ப்ரெஷர் ரெகுலேட் பண்ணுறது, இப்படி எவ்வளோ நன்மைகள் வந்து இந்த கருங்கோழியில் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ எத்தனையோ நாட்டுக்கோழிகள் இருந்தாலும் இம்யூனிட்டி நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னா கருங்கோழி மட்டும்தான் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குது. ஸோ இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற கோழியை நம்ம ஏன் வளர்க்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் இந்த கோழியை வளர்க்க ஆரம்பித்தோம். இப்போது நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லும்போது உண்மையாகவே நம்ம வந்து நாட்டுக்கோழி முட்டை தான் சாப்பிட்றோமா அப்படின்ற கொஸ்டினுக்கு நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து ஆன்சரே கிடையாது. ஏன்னா ஒரு நாட்டுக்கோழி முட்டை என்ன கலரில் இருக்கும், இல்லை இந்த கலரில் ப்ரௌன் கலரில் இருந்தால் தான் அது நாட்டுக்கோழியா அப்படின்ற அந்த ஒரு குழப்பத்தில் இன்னும் நம்ம நிறைய பேர் இருக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த கிராமப்பிரியா, வனராஜா இந்த மாதிரியான மேன்மேட் ப்ரீட்ஸ், அதாவது நம்மளோட முட்டை தேவைகளுக்காக உருவாக்கப்பட்ட கோழி இனங்கள் இதெல்லாம். ஸோ இந்த ரோட் ஐலாண்டை வந்து கிராஸ் பண்ணி எடுக்கிற அந்த கிராஸ் ப்ரீட்ஸ்லேருந்து வர்ற முட்டைகள் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். முட்டையோட சைஸும் வந்து கம்பேரிட்டிவ்லி பிகராக இருக்கும். ஸோ அந்த ப்ரௌன் எக்ஸ் வந்து இப்போ நமக்கு நிறையவே சூப்பர் மார்க்கெட்ஸில் கண்டிப்பாக நிறைய இடங்களில் வந்து 10 ரூபா 12 ரூபா அந்த ரேஞ்சுக்கே கிடைக்கிது. ஆனால் அதுதான் நாட்டுக்கோழி முட்டையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்புறம் அடுத்து பார்த்திங்கன்னா BV 380 இந்த மாதிரியான ஹைப்ரிட் கோழிகளோட முட்டைகளும் நாட்டுக்கோழி முட்டை அப்படின்ற அந்த பேனரில் கடைகளில் நிறைய சர்க்குலேட் ஆகுது. அப்போ அதுவும் நாட்டுக்கோழி முட்டையான்னு கேட்டிங்கன்னா அதுவும் நாட்டுக்கோழி முட்டை கிடையாது. அப்போ நாட்டுக்கோழி அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மளோட கவர்மெண்ட் ரெஜிஸ்டர்டு வெப்சைட்ஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த ஐகார் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. எது ஒரிஜினல் நாட்டுக்கோழி, எந்த ப்ரீடு வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி அப்படின்ற லிஸ்ட்டை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ரீட்ஸ்லேருந்து வர்ற முட்டைகள் மட்டும்தான் நாட்டுக்கோழி முட்டை. இப்போ அடுத்து நீங்கள் கொஸ்டின் கேட்பீங்க, அப்போது அவ்வளோ முட்டைகள் வந்து நாட்டுக்கோழி இடுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு வருஷத்துக்கு ஒரு 100லேருந்து 120 முட்டை ஒரு நாட்டுக்கோழி விட்டாலே அது வந்து நீங்கள் நல்லா வளர்த்துருக்கீங்க, அதோட பிளட் லைன் வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போது இவ்வளோ டிமாண்ட் இருக்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து எல்லா கடைகள்லையும் அட்டையாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியக்குறைவு மட்டும்தான். இப்போ இதெல்லாம் பேஸ் பண்ணி எடுக்கிறது தான் அந்த நாட்டுக்கோழி முட்டை. அப்போ நம்ம வந்து ப்ரௌன் எக்கும் இல்லை, ஹைப்ரிடும் இல்லை, அப்போது அதாவது நேட்டிவான இயற்கை முறையில் வளர்க்கப்படுற அந்த நாட்டுக்கோழி முட்டை அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைஸ் வந்து முதல்ல சின்னதாக தான் இருக்கும். கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை அது சாப்பிட்ற ஃபீடை பேஸ் பண்ணி தான் அந்த முட்டையோட ஓடாகட்டும், முட்டையோட யோக்கோட கலர் அதாவது மஞ்சள் கருவாகட்டும், அதோட கலர் பிக்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து வருது. இப்போது நிறைய பேர் இன்றைக்கும் நினைக்கிறாங்க முட்டையை உடைச்சி ஊற்றுனா அது வந்து ஆரஞ்சு கலரில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டைன்னு. அது கண்டிப்பாக கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஜில் வளர்த்துற ஒரு கோழியோட முட்டையை நீங்கள் உடைச்சிங்கன்னா கூட அது ஆரஞ்சு கலரில் இருக்குது அப்படின்னா ஹை லெவல் ஆஃப் பிக்மெண்ட் வந்து அதில் ஆட் ஆகிருக்கு. அந்த பிக்மெண்ட்டோட ரிசல்ட்டு தான் அந்த யோக் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. நல்ல நாட்டுக்கோழி முட்டைனா உடைச்சோன்னு ஆரஞ்சாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ரொம்ப சிம்பிள், மஞ்சள் கருன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இயற்கையாகவே நாட்டுக்கோழி முட்டையோட யோக் வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். ஸோ அதோட பிக்மெண்ட் எப்போ மாறுது அப்படின்னா நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலான பிக்மெண்ட்ஸ் கொடுக்கும்போது மாறுது. அது மட்டும்தான் ரீசனான்னு பார்த்தீங்கன்னா நல்ல மேய விடுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அவுட்டர் சைட்லலாம் சிட்டியோட வெளியில் வந்து தோட்டம் வச்சுருப்பாங்க. அவங்களோட கோழிகள் எல்லாம் நல்ல வெயிலில் மேய்ஞ்சு நல்ல புழு பூச்செல்லாம் சாப்பிட்டு வரும். அதில் வந்து இயற்கையாகவே அந்த ஆரஞ்சு பிக்மெண்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ இதுதான் வந்து உண்மையான ஒரு பதிவு. ஆக்சுவலி இந்த யோக்கை பேஸ் பண்ணி இது நாட்டுக்கோழி முட்டை இல்லைன்னு தயவு செஞ்சு யாருமே அதை வந்து நினைக்காதீங்க. அது வெறும் ஒரு பிக்மெண்ட் மட்டும்தான். அது ஆரஞ்சாக இருந்தாலும் எல்லோவாக இருந்தாலும் அதில் எந்த ஒரு நியூட்ரிஷனில் எந்த ஒரு சேஞ்சஸுமே வந்து கிடையாது. ஸோ நாங்கள் வந்து கருங்கோழி முட்டையை வந்து 25 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா மோர் தென் 60 rupees இருக்குது ஒரிஜினல் கருங்கோழி முட்டை. ஆனால் அது வந்து ஏன் ஒரிஜினல் சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி நிறைய இடங்களில்
கருங்கோழி கருப்பாக மட்டும்தான் இருக்குதே தவிர அது வந்து ஒரிஜினல் கருங்கோழியாக யாருமே கொடுக்கறது இல்லை. கைராலி போன நிறைய ப்ரீட்ஸோட அதை கிராஸ் ப்ரீட் பண்ணிடுறாங்க. ஏன்னா அப்போது கிராஸ் ப்ரீட் பண்ணும்போது அதோட எக் ப்ரொடக்டிவிட்டி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இந்த அளவுக்கு பியூராக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒரிஜினலாக இருக்கிற ஒரு கோழிலேருந்து வர்ற கடக்நாத்லேருந்து வர எக்ஸில் மட்டும்தான் அந்த ஹை நியூட்ரிஷன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்குது. மார்க்கெட் எப்படி பண்ணுறோன்னா, நம்மக்கிட்ட நல்ல தரம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு மக்கள் நம்மளை தேடி வர ஆரம்பிப்பாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம ப்ரீடை சூஸ் பண்ணும்போது ரொம்ப கிளியராக, ரொம்ப பார்த்து கவனமாக அதோட பேரண்ட்டு, லைனேஜ் இதெல்லாமே நம்ம பார்த்து தான் நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட குவாலிட்டி கரெக்டாக இருந்ததுன்னா மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. அடுத்தது கன்சிஸ்டன்சி. நம்ம வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணணும். நம்ம வந்து இனிஷியேட்டிவ் எடுக்கணும். மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம வந்து ஒரு புது விஷயத்தை நம்ம செய்கிறோன்னா நம்ம வந்து அந்த ஸ்க்ராட்ச்லேருந்து அதை இறங்கி நம்ம செய்யும்போது மட்டும்தான் அது போய் ரைட் பீப்புளை போய் ரீச் பண்ணுது. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். நம்ம 3 நாள் வந்து நம்ம வெயிட் பண்ணோம், யாரும் வரலன்னு சொல்லிட்டு நம்ம பிஸ்னஸை விட்டுட்டு போக முடியாது. ஸோ நம்ம வந்து இது எல்லாமே நம்ம பண்ணணும். ஸோ கன்சிஸ்டண்ட்டாக நம்ம இருக்கணும். அது மாதிரி சோஷியல் மீடியா வந்து ரொம்பவே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்து பேரடைஸ் ஃபார்ம்ஸ் அப்படின்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு சேனல் இருக்குது. ஸோ அது மூலமாகவும் நமக்கு நிறைய லீட்ஸ் ஜென்ரேட் ஆகுது. ப்ளஸ் நம்ம வந்து கூகுள் ப்ரொஃபைல் வச்சுருக்கோம். ஸோ அது மூலமாகவும் நமக்கு லீட்ஸ் ஜென்ரேட் ஆகுது. ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃபேமிலி இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை வாங்குறவங்க ரிப்பீட்டடாக முட்டை வாங்குறாங்க. முட்டை நல்லா இருக்கிறதுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ இட்ஸ் மோர் லைக் அ செயின். ஒரு செயின் மாதிரி இது வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நம்மளோட ஃபார்மோட ஹைலைட் வந்து வெளியில் வருது. நோய் இல்லாமல் கோழியை வளர்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வளர்க்கவே முடியாது. முக்கியமாக கோழிக்கு வந்து கோல்டு அப்படின்றது எல்லா சீசன்லேயுமே கோழிக்கு வரும். நிறைய வெயில் அடித்தா வரும், நிறைய மழை பெஞ்சா வரும், நிறைய லிக்விட் ஃபுட்டு சாப்பிட்டுச்சுன்னா கோல்டு வரும். இப்படி கோல்டு அப்படின்றது கோழியிலேருந்து அதை பிரிக்கவே முடியாது. ஆனால் இந்த கோல்டை நம்ம எப்படி சப்சிடைஸ் பண்ணலாம், எப்படி இதுலேருந்து ரெக்கவர் பண்ணலாம்னு நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து நம்ம கொடுக்குற ஃபுட்டு ஃபஸ்ட்டு இம்யூனிட்டியாக வந்து நம்ம நல்ல கீரை வகைகளை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஈஸியாக அது ரெக்கவர் ஆகிக்குது ஒன்று. அது மாதிரி இந்த கற்பூரவள்ளி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும் கோழிக்கு. இந்த கோல்டு இருக்கும்போது கருப்பு வெத்தலை, கற்பூரவள்ளி, அது மாதிரி இஞ்சி வச்ச தண்ணி, ஓமம் தண்ணி, இது எல்லாமே வந்து கோழியோட இம்யூனிட்டியும் ஹெல்ப் பண்ணுது, பூஸ்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது. இந்த கோல்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு 2 to 3 டேஸ்க்குள்ளே நல்லாவே ரெக்கவர் பண்ணி கொடுத்துருது. ஸோ அதனால் நமக்கு அந்த மார்ட்டாலிட்டி வரைக்கும் கருங்கோழி வந்து போகாது கோல்டுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், ரத்த கழிச்சல், இந்த மாதிரியான அடுத்த லெவல் ஆஃப் டிசீஸ் இருக்குது, அம்மை இருக்குது. ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வேக்சினேஷன் ஸ்கெடியூலை வந்து கரெக்டாக நம்ம வந்து கைப்பிடிக்கணும். வேக்சினேஷன் போட்டு வளர்க்குறது தான் உண்மையாகவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு 5 கோழி 10 கோழி வச்சுருக்கோம், நம்ம வேக்சின் இல்லாமல் வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வளர்த்துடலாம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு லாஸ் வந்தாலும் மினிமமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 50 கோழி வச்சுருக்கிற இடத்துல ஒரு கோழி இன்ஃபெக்ட் ஆனால் ஒரு 3 to 4 டேஸ்க்குள்ளே மொத்த ஃபார்மே இன்ஃபெக்ட் ஆகிடும். 1 வீக்கில் நம்ம ஃபார்மில் ஒரு கோழியுமே இருக்காது, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ வேக்சினேஷன் போடுறது வந்து எப்போவுமே நமக்கு வந்து வளர்க்குறவங்களுக்கும் சேஃபு, அது மாதிரி கோழிக்கும் அது வந்து பெனிஃபிட். சரி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம் இருக்கிறது வந்து ஒரு ப்ராப்பர் ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்குது. இப்போது இந்த கோயம்புத்தூருக்குள்ளே ஒரு சிட்டிக்குள்ளே நம்ம ஒரு ஸ்பேஸில் வந்து நம்ம வளர்த்துறோம் அப்படின்னா உண்மையாகவே சேலஞ்சிங்காக இருக்கான்னு கேட்டிங்கன்னா சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப கோழியோட சவுண்டு வந்ததுன்னா பக்கத்தில் உள்ளவங்க அதை டிஸ்டர்பன்ஸாக பார்ப்பாங்க. இன்னும் ஒரு வகையான மித்து என்ன அப்படின்னா கோழி வளர்த்தாலே பாம்பு வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 50 கோழிக்கு மேலே வச்சுருக்கோம். இந்த ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் ஒரு பாம்பு கூட நம்ம ஃபார்முக்குள்ளே வந்ததில்லை. ஸோ என்ன அப்படின்னா நம்ம அதை எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்கிறோம் அப்படின்றது இதில் ஒரு முக்கியமான ரோல். ஸோ நம்ம பர்சனல் ஹைஜீன் நமக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு கோழிகளுக்கும் முக்கியம். நமக்கு எப்படி ஸ்ட்ரெஸ் இருக்கோ அதே அளவுக்கு கோழிக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வெள்ளைப்பூடு தொலி இது வந்து இதில் வந்து ஒரு ஹையர் இம்பார்ட்டன்ஸ் வந்து இதுக்கு நம்ம கொடுக்குறோம். வெள்ளைப்பூடோட தொலி, வெங்காயம், அந்த ஆனியன்ஸோட சருகு சொல்லுவோம்ல, அதெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக தான் போடுவோம். ஸோ இந்த சருகு, அது போக நெல் உமி, இது எல்லாமே போட்டுருவோம் நாங்கள். சாணம், இது எல்லாமே போட்டு தான் அந்த கோழியோட பேஸை வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த
அந்த பேஸ்குள்ளே விடும்போது அதில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஸ்மெல் அப்படின்றது சுத்தமாக இருக்காது. அதுக்கப்புறம் அதை நம்ம க்ளீன் பண்ணும்போது மறுபடியும் அதை எரித்து சாம்பல் ஆக்கிடுவோம். ஸோ சாம்பலில் வந்து அதிகமான பாஸ்பரஸ் இருக்கிறனால அது மறுபடியும் கோழிக்கு அது பெனிஃபிட் ஆயிடுது. அந்த சாம்பல் அது குப்பை குளிக்குது. ஸோ அதனால அதில் வந்து இந்த பெயின் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவே வராது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒன்று வச்சு ஒன்று கனெக்ட் ஆகி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அதை நீட்டாக நம்ம எப்போவுமே வச்சுருக்கோம் அப்படின்னா எப்போவுமே பக்கத்தில் உள்ளவங்க நெய்பர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்களே தவிர நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்று நம்ம ஹெல்த்தியாக வச்சுருக்கும் போது அவங்களுக்கும் நல்ல முட்டை நம்மளால் கொடுக்க முடியுது. ஸோ கண்டிப்பாக நெய்பர்ஸோட சப்போர்ட் வந்து அதிகமாக தான் நமக்கு கிடைக்கும். சார், கோழி பண்ணை வைக்கிறதுக்கு பெரிய இடம் முதல்ல தேவையில்லை. நமக்கு தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் கண்டிப்பாக பவுல்ட்ரியில் வந்து நம்ம வந்து ஜெயிக்கலாம். அதுவும் ஒரு பெண்ணாக இருக்குது அப்படின்றது தான் என்னோட பெரிய பாசிட்டிவாகவே இருக்குது. ஸோ என்னென்னா நம்மளோட அப்ரோச் வந்து கரெக்டாக இருக்குது, நம்மளோட ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியோடு இருக்குது அப்படின்னா ஈஸியாக நம்ம ஜெயிக்கலாம். நம்ம கன்சிஸ்டண்ட்டாக மட்டும் நின்றுட்டா போதும். நம்ம வந்து எவ்வளோ வேணால் யோசிக்கலாம் எந்த ப்ரீடை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்ஸ் ப்ரீடை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ப்ரீடில் நம்ம பிடிச்சி நின்று அதை நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளும் ஜெயிச்சிருவோம். நம்ம சூஸ் பண்ணியிருக்க அந்த நாட்டுக்கோழியோட இனமும் ஜெயிச்சிரும். சார், ஃபேமிலியோட சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. என்ன அப்படின்னா சின்ன வயசுலேருந்து நான் வந்து கோழி பார்த்து வளர்ந்துருக்கேன். என்னோடய அம்மா வந்து நிறைய கோழி வீட்டில் வச்சுருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து இந்த வெள்ளைக்கோழி மூட்டை சாப்பிட்டு வளர்ந்ததே இல்லை. ஸோ அதனால் கோழி வளர்க்கணும், பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்றப்ப எனக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே என்னோடய அம்மா தான். அம்மா இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு கோழி கொண்டு வந்திருக்கவே முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து நாங்கள் கோழி வளர்க்குறதுக்கு இன்னொரு பெரிய ரீசன் வந்து என்னோடய கிராண்ட் பேரண்ட்ஸ். ஸோ தாத்தா பாட்டி அப்பா அம்மா எல்லாருமே அண்ணங்க எல்லாருமே வந்து கோழி வளர்த்துட்டே இருந்தனால கோழி வளர்க்கணும்னு சொல்லும்போது எனக்கு ஃபேமிலியில் வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட் கிடச்சிது. அடுத்து என்னோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு என்னை கூட்டிகிட்டு போச்சு. என்னை நிறைய மோட்டிவேட் பண்ணாங்க. அப்புறம் இந்த டிசீஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி ஆரம்ப காலத்தில் எனக்கு தெரியாதப்போ நம்ம ஃபார்மில் நிறைய கோழி இறந்துருக்கு. ஸோ அதுலலாம் வந்து என்னை மனசளவில் ரொம்ப நமக்கு சங்கடமாயிடும் ஒரு கோழி இறந்து போகும்போது. அப்போ ஏன் இறந்து போகுதுன்னு கூட எனக்கு தெரியாமல் இருந்தப்போ அதை பற்றி நிறைய வந்து எனக்கு லீட்ஸ் கொடுத்து என்னை படிக்க வச்சு, ஸோ இந்த கோழி இப்படி தான் வளர்க்கணும், சிஸ்டமேட்டிக்காக நம்ம பண்ணணும், வேக்சினேஷனை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் வந்து என்னோட ஹஸ்பண்டோட சப்போர்ட்டில் தான் நான் இதை பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஆஸ் அ ஃபேமிலி வி ஆர் டூயிங் திஸ் பிஸ்னஸ். அதாவது சின்ன இடத்துல தாராளமாக நம்ம கோழி வளர்க்கலான்றது தான் நான் ஃபஸ்ட்டு சொல்ல விரும்புகிறேன். இப்போ நீங்கள் வந்து எப்படி வேணாலும் ஒரு கோழியை நீங்கள் வளர்க்கலாம். நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை தரையில் விட்டு நீங்கள் வளர்க்கலாம். இல்லை ஒரு கேஜ் மாதிரி போட்டு நீங்கள் அதை வளர்க்கலாம். கேஜில் வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் நீங்கள் அதை திறந்து விட்டு அது கூட இருக்கலாம். அப்போ நமக்கும் அது வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். கோழிகளை பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கும் அது வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். கோழியும் நம்மக்கிட்ட எப்படி நம்ம நாய் பூனை எல்லாம் பெட்டாக இருக்குதோ அதே மாதிரி கோழிகளும் நம்மள்கிட்ட நல்லா அட்டாச்சாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாருமே கோழி வளர்க்கலாம். நமக்கு தேவையான முட்டை அந்த கோழிலேருந்தே கிடைக்கும். அப்போ நம்ம வந்து நம்ம என்ன ஃபீட் கொடுக்குறோமோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த முட்டை வருது உருவாகுது. அப்போ நம்மளும் நம்பி சாப்பிடலாம். நம்ம வேற எங்கேயும் போய் கலப்பு முட்டை வாங்கி சாப்பிட்றத காட்டிலும் நம்ம வீட்டில் 2 கோழியை வளர்த்தோம்னா தாராளமாக நமக்கான முட்டை அந்த கோழிகிட்டேருந்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலி நான் ஏர்போர்ட்டில் இருக்கும்போதே வந்து நாங்கள் வந்து ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி முதல்ல வந்து வீட்டில் வந்து சின்ன லெவலில் வச்சுருந்தோம், வீட்டு தேவைக்காக வச்சுருந்தோம். அப்போது அடுத்தடுத்து நிறைய என்கொயரிஸ் வருது. பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் முட்டை கொடுக்கணும்னு வரும்போது நாட்டுக்கோழி வந்து அந்தளவுக்கு பெரிய எக் லேயர் இல்லை அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட கோழியை கூட்டணும் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து ஏற்கனவே பெட்ஸ் ஜாஸ்தி, நாய் பூனை எல்லாமே இருக்குது. அப்போ அங்கே வந்து நம்ம ஒரு லிமிட்க்கு மேலே கோழி வைக்க முடியாது. அப்போது இதை வந்து ஒரு பேக்யார்ட் ஃபார்மிங் சிஸ்டமில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த வந்து கோழி வந்து இதில் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் ஒருத்தங்களுக்கு கீழே தான் நம்ம வேலை பார்ப்போம். ஒரு வருஷத்துக்கே நமக்கு ஒரு இன்சென்டிவ் தான் கிடைக்கும், இல்லை மேபி ஒரு போனஸோ 2 போனஸோ தான் கிடைக்கும். நம்ம வந்து எவ்வளோ பெரிய கார்பரேட்டில் இருந்தாலும் சொந்தமாக நம்ம ஒரு தொழில் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் தன்னம்பிக்கையும் வேறு எதுலேயுமே கிடைக்காது. இன்றைக்கி இந்த ஃபார்ம் நான் வச்சுருக்கேன்னு சொல்கிறத காட்டிலும் இந்த கோழி ப்ரீடை நான் கரெக்டாக சூஸ் பண்ணினால தான் இன்றைக்கி என்னால் இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கவே முடியுது. இது இல்லாமல் நான் வேறு மாதிரியான ஒரு கலப்பின கோழியை நான் சூஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு என்னோடய ஃபார்ம் என்னால் 100% டெவலப் பண்ணியிருக்கவே முடியாது. இந்த கடக்நாத் தான் ஆக்சுவலி என்னை வந்து இதில் காப்பாற்றி விட்டுருக்கு.
சார் வருமானம் அப்படின்றது நமக்கு வந்து கன்சிஸ்டன்ட் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு முட்டையை வந்து நாங்கள் 25 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ முட்டை அப்படின்றப்ப நம்ம வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னா ஸ்லாட் மாதிரி போட்டிருப்போம். திங்கக்கிழமை அப்படின்னா டெடிக்கேட்டடாக திங்கக்கிழமைக்குன்னு எனக்கு கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமைனா அப்படி வாரத்தில் 7 நாளைக்கு எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் நம்ம வந்து மீட்டு கொடுக்குறோம். ஸோ இப்படி நம்ம கொடுக்கும்போது ஒரு வாரம் நமக்கு வந்து மேபி ஒரு 4 கோழி கொடுக்கலாம், இல்லை ஒரு 5 கோழி கொடுக்கலாம். ஸோ ஒரு வீக்கும் வந்து அது இன்கம் அப்படின்றது டிஃப்ரெண்ட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம ஒரு பேட்சை ரெடி பண்ணும்போதே அடுத்த பேட்சை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது ரெடி டு கோ அந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்த பேட்சை நம்ம வந்து உருவாக்கிட்டே இருக்கிறோம். அப்போ ஒரு பேட்ச் வந்து எக்லேயிங்கில் இருக்கும்போது அடுத்த பேட்ச் சிக்கிலேருந்து செமி அடல்ட்டுக்கு கன்வெர்ட் ஆகுது. அதுக்கு அடுத்த பேட்ச் சிக்கிலேருந்து அடுத்த க்ரோயர் ஸ்டேஜுக்கு வருது. இப்படி மல்டிபிள் பேட்சஸ் நம்ம கொடுக்கும்போது நமக்கு முழு கேலண்டர் இயர் ஃபுல்லுமே வந்து நமக்கு வந்து இன்கம் சோர்ஸாக இருக்குது. ஸோ நம்ம வந்து சிக்ஸை சேல் பண்ணலாம், செமி அடல்ட்டாக கொடுக்கலாம். அந்த செமி அடல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முட்டை போடுறதுக்கு ஒரு 1 மந்த், அதாவது இந்த 4 months 5 months ஸ்டேஜில் நம்ம சேல் பண்ணுறோம். அப்புறம் டே ஓல்டு கொடுக்குறோம். நம்மக்கிட்ட சொந்தமாக இன்குபேட்டர் இருக்குது. ஸோ இன்குபேட் பண்ணி கொடுக்குறோம். ஸோ மல்டிபிள் லெவல்ஸ் வந்து அந்த பிஸ்னஸை வந்து நம்ம பிரிக்கிறோம். அப்போது வந்து எக்கை மட்டுமே பேஸ் பண்ண பிஸ்னஸான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எக்காக கொடுக்குறோம், சிக்ஸாக கொடுக்குறோம், மீட்டாக கொடுக்குறோம், லைவாக கொடுக்குறோம். இப்படி எல்லாமே நாங்கள் பிரித்து தான் இந்த ஒரு இன்கம்மை வந்து நம்ம டிஃபைன் பண்ணுறோம். கோழியாக கொடுக்கும்போது அது என்ன ஸ்டேஜில்னு ஒன்று இருக்குது. ஸோ 850 rupees kg அப்படின்றது ஸ்டாண்டர்டு. இப்போ அதே இது சிலர் வந்து ரொம்ப பர்டிகுலராக பேரண்ட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ பேரண்ட் அப்படின்றப்ப அது நம்மளோட ஒரு என்ன சொல்கிறது எங்களோட ஒரு ஃப்யூச்சர் ஆகிடுது. ஸோ ஃப்யூச்சர்னு வரும்போது நம்ம வந்து மேக்ஸிமம் அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஸோ 850 rupees kg அப்படின்றது நம்ம பேசிக்காக கடக்நாத் நம்ம கொடுக்குற காஸ்ட்டு. இல்லை பேரண்ட்டு தான் வேணும் அப்படின்னா நம்ம வந்து 1250 rupees சார்ஜ் பண்ணுறோம். சார்ஜ் பண்ணி தான் அந்த கேஜிக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, கொஞ்சம் இடம் இருந்தால் கூட நம்ம வந்து ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழணும் அப்படின்னா வீட்டுக்கு 2 கோழி வச்சுருந்தா போதும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கலான்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்ம வீட்டுக்கு ஒரு 2 கோழி வச்சுருந்தா நமக்கு அது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம யாருமே பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே நம்ம டிபெண்ட் பண்ணாமல் நமக்கான ஒரு பாக்கெட் எக்ஸ்பென்ஸு, நமக்கான ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஐடென்டிட்டியை வந்து இந்த ஃபார்ம் வந்து நமக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். உங்கள் வீட்டில் டெரஸ் இருந்தால் கூட நம்ம வந்து டெரஸ் ஃபார்மிங் அப்படின்ற ஒரு கான்செப்டில் பண்ணலாம். இல்லை வீட்டுக்கு பின்னாடி கொஞ்சம் இடம் இருந்தால் கூட பேக்யார்ட் ஃபார்மிங்கிற சிஸ்டமில் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தோட்டம் மாதிரி இருந்ததுன்னா பெரிய லெவலில் ஃபென்சிங் போட்டு கேட் செட்டப்பில் வந்து நீங்கள் வந்து கோழி வளர்க்கலாம். ஸோ கோழி வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எப்படி வேணாலும் வளர்க்கலாம். ஆனால் நேட்டிவ் ப்ரீடாக வளங்க. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பசுமை கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.